உள்ளுக்க வந்து நம்மளுக்கு இன்ஃபெக்ஷன் இருக்குது அப்படின்னா நம்மளுக்கு இருமல் வந்துக்கிட்டே தான் இருக்கும். அதுவும் வந்து வறட்டு இருமலாக வரும். நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா எனக்கு சளியோடு வரல, ஆனால் வறட்டு இருமல் இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ அந்த வறட்டு இருமல் தொடர்ச்சியாக எனக்கு வருது அப்படிங்கும்போது எனக்கு வீசிங் ஸ்டார்ட் ஆகிடுது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ குழந்தைகளுக்கு பார்த்தோன்னா இது ரொம்ப கஷ்டமாக இருக்கும், தூங்க முடியாது. ஸோ ரொம்ப மூச்சு கஷ்டப்பட்டு விடுவாங்க. ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வந்து வர ஆரம்பிக்கும். ஸோ என்ன பண்ணலாம் அப்படிங்கும்போது பால் நல்லா சுட வச்சுட்டு, ஸோ அதில் ஒரு பிஞ்ச் வந்து மஞ்சத்தூள், அதே போல் ஒரு பிஞ்ச் வந்து சுக்கு பவுடர், ஸோ அதே ஒரு பிஞ்ச் பார்த்தோம் அப்படிங்கும்போது மிளகுத்தூள், இது 3யும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு டெய்லி கொடுத்துட்டு வாங்க. உள்ளுக்கு நம்மளுக்கு எந்த வித இன்ஃபெக்ஷன் இருந்துச்சு அப்படின்னாலும் சரியாக ஆரம்பிச்சிடும்.